ஒன்றும் இல்லைம்மா, இயற்கைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னதுதான். நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள் இருக்கு. என்னன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஓகேவா? இந்த 5 எலமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சும்மா கவனிங்க, ஒன்றுமே இல்லை. இதில் நோட் பண்ணணும் அது பண்ணணும் அவசியமே கிடையாது. இது உங்களுக்கு உங்கள் ஃபியூச்சரில் எப்பயாவது தேவைப்படும் இந்த சப்ஜெக்ட். என்னன்னா நீங்கள் நல்லா சாப்பிட்றீங்கல்ல, அது ஒரு பஞ்சபூதம், சாப்பாடு. தாக எடுத்தா தண்ணி குடிக்கிறீங்கல்ல, அது ஒரு பஞ்சபூதம். தூக்கம் வந்தால் தூங்குறீங்கல்ல, அது ஒரு பஞ்சபூதம். தூக்கம்னு சொன்னோன்னே இந்த பாப்பா நல்லா சிரிக்கிறா பாருங்க, நல்லா தூங்காலும் ரைட்டு. அதுக்கப்புறம் நெருப்புன்றது ஒரு பஞ்சபூதம். இந்த மாதிரி பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல சமநிலையை எப்படி வச்சுக்கணும் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறாங்க. ஏன் நம்ம இந்த பஞ்சபூதத்தை நம்ம சமநிலையை ஒழுங்காக வச்சுக்கணும் அப்படின்னா, நம்ம பஞ்சபூதத்தை நம்ம உடம்புல ஒழுங்காக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் ஒரு 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய வியாதியிலேருந்து இன்னைக்கு நீங்களே காப்பாற்றிக்கலாம் உங்களை நீங்களே. கரெக்டு தான் நான் சொல்கிறது. நம்ம வீட்டில் நம்ம வயசானவங்கலாம் பார்த்துருப்போம்ல, என்னென்னமோ சொல்லுவாங்க, அந்த இது இருக்குது இந்த இது இருக்குது, மாத்திரை போடணும் மருந்து போடணும்னு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அந்த நிலைமைக்கு வரக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயத்த மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்களே காப்பாற்றிக்கலாம். இனிமேல் யாராவது ஒரு 10 வருஷமோ இல்லை 5 வருஷமோ கழிச்சு என்னப்பா உடம்புல இந்த மாதிரி பிரச்சனையை வச்சிருக்கா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, எனக்கு என் உடம்புல நோயெல்லாம் கிடையாது, என் உடம்புல பஞ்சபூதம் சமநிலையா இல்லை, என் உடம்புல பஞ்சபூதம் சரியா இல்லை அப்படின்னு சொல்லணும். இப்போ யாராவது உங்க உடம்புல யாராவது நோய்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? அந்த பஞ்சபூதங்கள்லாம் என்ன? அருமை அருமை. கை தட்டலாமா? கை தட்டலாமா எல்லாரும்? சூப்பர் சூப்பர்.